மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விவசாய மாவட்டம். அந்த அடிப்படையில் அதில் பல விவசாயத்துறையின் வளர்ச்சியிலே பல செயல் திட்டங்கள் இருக்கிறது. இருந்தாலும் நாட்டுடைய பொருளாதார நிலைமையை கருத்தில் ஒன்று சில விஷயங்கள் நாங்கள் முன்னுரிமைப்படுத்த வேண்டும். முக்கியமாக கௌரவ அமைச்சர் அவர்களே, உங்களுக்கு தெரியும், எங்களுடைய மண்டல மாவட்டத்திலே பல உலக வங்கி திட்டத்தினூடாக பல திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டது. ASMB ப்ராஜெக்ட் போன்ற திட்டங்கள் சிறந்த திட்டங்களாக முன்மொழியப்பட்டாலும் அதில் குறித்த இலக்குகளை அடைய முடியாமல் போயிருக்கிறது. முக்கியமாக ஏற்றுமதி பொருளாதாரத்தை மையமாக கொண்ட அடிப்படையிலே பாகரையிலே நீங்கள் சொன்னது போல கேலி நிறுவனம் மாத்திரம்தான் தன்னுடைய இலக்கை அடைந்திருக்கிறது. மற்ற திட்டங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட தோல்வியில் முடிவது போல் நிலைமை இருக்கிறது. அது காரணம் என்னவென்றால் சிறந்த திட்டமிடலோடு ஆரம்பிக்கப்பட்ட திட்டங்களை அமுலாக்குகிற நிறுவனங்களை பொறுப்பேற்றுகிற தலைவர்கள் மிகப்பெரிய இலக்குகள் அடையக்கூடியவர்களாகவும் அதை அந்த நிறுவனத்தை முழுமையாக இயக்கக்கூடியவர்களாக இருக்காமை என்பதை நான் எண்ணுகிறேன். அதற்கு நீங்கள் எதிர்காலத்திலே நல்ல திட்டமிடல் உள்ளதை போல அமுலாக்க பிரிவை உறுதித்தன்மையை தொடர்ந்தும் பாதுகாத்துக் கொள்வதற்கும் பக்கவலமாக இருக்க வேண்டும் நம்புகிறேன். அந்த அடிப்படையில் கணிசமான இலக்குகளை தவற விடாமல் நாங்கள் உற்பத்தித்துறை அதிகரிக்க வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக திட்டங்களை அமலாக்க வேண்டும். முக்கியமாக மட்டக்களப்பு மாவட்டத்திலும் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வேண்டும். மகாசிஷன் என்பார்கள் சிங்களத்தில் நாங்கள் சொல்வோம் முன்மாறி செய்கை என்பது 2 லட்சம் ஏக்கர் விவசாய காணிகளை நாங்கள் செய்ய பண்ணி வருகிறோம். இருந்தாலும் அதிலே கிட்டத்தட்ட 44 லட்சம் மூடைகளைத்தான் பெறக்கூடிய மாதிரி இருக்கிறது. அதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. அதே போன்று காலபோகத்திலையும் கிட்டத்தட்ட நாங்கள் 80,000 ஏக்கர் செய்து வருகிறோம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் 65,000 மூடைகளை தான் வருடத்துக்கு பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அங்க இருக்கிற நிலங்களும் விவசாயிகள் தொகையையும் பார்க்கிற பொழுது, அரசாங்கம் கொடுக்கிற மானியங்களை திட்டமிட்டு பார்க்கிற பொழுது நிச்சயமாக விளைச்சல் போதாமல் இருக்கிறது. இதை நாங்கள் சரியாக ஒரு 3 வருடங்களை அதிகரிக்கக்கூடிய திட்டங்களை அமலாக்க முடியும். ஆகையால் இந்த உங்களுடைய துறை சார்ந்த பிரிவினர் மிகப்பெரிய கவனம் செலுத்த வேண்டும். இதை நாங்கள் பலமுறை உங்களுடைய தனிப்பட்ட கூட்டங்களை கூறியிருக்கிறோம். இதற்கு நீங்கள் முன்னோடியாக செயல்படுவீர்கள். உங்களுடைய அறிவை திறமை இதற்கு பாவிக்க வேண்டும் என்று நம்புகிறேன். அந்த அடிப்படையில் முக்கியமாக கமர்த்தொழில் சேவைகள் திணைக்களத்தினுடைய விடயத்தில் அதிகூடிய கவனம் செலுத்த வேண்டும். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற இந்த 2 லட்சம் ஏக்கர் காணிகளுக்கும் சேவை வழங்குகிற நிறுவனமாக 17 கமநல சேவை நிலையம் தான் இருக்கிறது. அதை விரிவாக்கம் செய்வதற்கு 5 சேவை நிலையங்களை விரிவாக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருந்தோம். ஏனென்றால் சில கமநல சேவை பிரிவுகளே 25,000 ஏக்கருக்கான காணிகளுக்கு சேவை வழங்க முடியாத திண்டாட்டத்தை நாங்கள் பார்க்கக்கூடிய இருக்கிறது. அதே போன்று எல்லா மாவட்டங்களிலும் இருக்கிறது விவசாய ஆராய்ச்சி உத்தியோகத்தர்கள். அது கிட்டத்தட்ட மட்டக்களப்பு மாவட்டத்தில் 180 வெற்றிடங்கள் இருந்தாலும் 15 பேருக்கு நியமனம் பெற்றிருக்கிறார்கள். அதே போன்று 17 கமநல நிலையங்களிலும் 7 பேர் தான் இப்பொழுது கடமையேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இப்படியான நிலைமைகளை நீங்கள் நிவர்த்தி செய்து வர வேண்டும். அதே போன்று எங்களுடைய ஆராய்ச்சி பிரிவு விதை உற்பத்தி நிலையம் எல்லாம் இன்னமும் இலக்குகளை அடையாமல் இருப்பது என்பது வேதனை அளிக்கிற விடயமா இருக்காக விதை உற்பத்தி நிலையங்களுடைய சரியான வேலை திட்டத்தை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று மட்டக்களப்பு மாவட்டம் உங்களுக்கு தெரியும், அம்பாறை கிழக்கு மாகாணத்திலேயே விதைப்பு என்பது முதலிலே நடக்கும். அதே போன்று அறுவடையும் முந்தி நடக்கிறது. ஆனாலும் தேசிய ரீதியாக நெல் சந்தைப்படுத்தும் பிரிவு என்பது விலைகளை தீர்மானிக்கிற பொழுது கிழக்கு மாகாணத்தில் அறுவடை ஆரம்பித்து விடுகிறது. அதன் காரணமாக அவருடைய விலை நிர்ணயம், அது போன்று விலையிலே தளப்பம், அதே போன்று மழை பெய்தால் அழிவு என்பது தொடர்ந்து விவசாயிகளை ஒரு உளவியலான தாக்கத்துக்கும் விவசாயத்திலிருந்து பின்வாங்கக்கூடிய சூழலை உருவாக்குகிறது. அதையெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய அளவிலே ஜனவரி மாதம் விலை நிர்ணயங்களும் நெல் கொள்வனுக்கான திட்டமிடலையும் செய்து முடிக்க வேண்டும். அதே போன்று யானையால் தாக்கப்பட்டு உடைந்திருக்கிற பல ஸ்டோர்ஸ்கள் இன்னும் திருத்தப்படாமல் இருக்கிறது. இப்படியான பிரச்சனைகளை முன்னுரிமைப்படுத்தி நெல் சந்தைப்படுத்தும் சபையை நீங்கள் ஒரு உறுதியான நிறுவனமாக மாற்றுவதற்கு பாடுபடுவீர்கள் நம்புகிறேன். அதே போன்று கணிசமான வனவிலங்கு தாக்கத்தால் வருகிற பிரச்சனைகளை நாங்கள் இனங்கண்டு சொன்னாலும் அது தீர்க்கப்படவில்லை. காரணம் என்னவென்றால் பிராந்திய ரீதியான காரியாலயம் இன்மையை ஒரு பிரச்சனையாக நாங்கள் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் இவற்றையெல்லாம் பொதுவாக தீர்த்து வைக்கிற பொழுது நிச்சயமாக நாட்டுடைய தேசிய உற்பத்தியிலே மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய கணிசமான வளர்ச்சி போக்கு எங்களால் எட்ட முடியும் என்று நம்புகிறேன். அதிலும் முக்கியமாக இந்த நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார பிரச்சனை காரணமாக கித்துள் உருகாமம் குளத்தினுடைய இணைப்பு என்பது சாத்தியமில்லாமல் இருப்பதன் காரணமாக அது நிச்சயமாக எரிகேஷனோடு சம்பந்தப்பட்ட விடயமாக இருந்தாலும் இதையும் கவனத்திலே கொண்டு நாங்கள் நீர் பாசன திட்டங்களை விரிவாக்குற பொழுது நிச்சயமாக அதிகூடிய நெல் உற்பத்தி அதிகரித்துக் கொள்ள முடியும் நம்புகிறேன். ஆகையால் இவற்றையெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பாக 2024ஆம் ஆண்டு பயன்படுத்த வேண்டும். சபைக்கு தலைவர்களே, நான் சில விடயங்களை குறிப்பிட முடியாத நேரம் இல்லாத காரணமாக சிலவற்றை நான் குறிப்பிடாத விடயங்களையும் கட்டாடி சேர்த்துக் கொள்வதற்கு සභාගත කරන. හොඳයි. බොහොම ස්තුතියි ඔබතුමාට.